வணக்கம், நான் உங்கள் சோமான மீனவன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு மிகப்பெரிய மீன் வேட்டைக்காக போயிருந்தேங்க. அந்த இடத்துல தரமாக மீன் கிடச்சிதுங்க. இந்த வந்துட்டார் இல்லையா எங்கள் மாமா பையன், ஒரு சூப்பரான மீன் வேட்டையை ஆரம்பிச்சிருப்பாருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மஞ்சா கலர் கோணி பை இருக்கு இல்லையா, இந்த பையன் மட்டும் எங்கே மீனுக்கு போனாலும் இந்த பையன் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஏன்டா இந்த பையை எடுத்துகிட்டு வரேன்னு கேட்டால், இந்த பை தான் ரொம்ப ராசியான பை, எங்கே போனாலும் நிறைய மீன் மாட்டோம், மஞ்சள் பை மங்களகரமாக ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பையை மட்டும் எப்போவுமே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஒரு நல்ல பை வாங்கி கொடுத்தா கூட அந்த பையை வீட்டில் வச்சுட்டு இந்த மஞ்சா பையை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இன்றைக்கி நாங்கள் போட்ட தூண்டில் எல்லாமே ஸ்பைடர் ஊக்கு தாங்க யூஸ் பண்ணியிருந்தோம். எல்லாத்துலேயும் மாவு போட்டு ஏரிக்குள்ளே தூக்கி போட்டுட்டேங்க. தூக்கி போட்டுட்டு அரை மணி நேரத்துலேயே எங்களுக்கு மீன் வேட்டை ஆரம்பித்தோங்க. அடுத்தடுத்து எல்லா கிணறுலையும் மீன் மாட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. இந்த இடத்துல என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, ஏரியில் அலை அடிச்சுக்கிட்டே இருந்ததுங்க. அதனால் மீன் அடிக்கும்போது எந்த தூண்டிலில் மீன் மாட்டுதுன்றத கண்டுபிடிக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. சுத்துறா சிக்கன் சிக்கன் எடுத்தால சிக்கன் சிக்கன் பொறுமையா பண்ண இருத்தல பொறுமையா ரோல் பண்ணல. பார்த்து கையில் கீழே மாட்டிக்க போகுது. ஏய் மறைச்சிட்டான் படுறான் குடிடானா இவன். அதுக்கு மேலே அடா கையில் இருச்சேண்ணா. கலக்கு வச்சுங்க தூரமா போலாம். அடியில் ஓட்டி கொடுக்காதீங்கண்ணா. டேய் சொட்ட அப்படியே நிப்பாட்ட கிட்ட கரெக்டாக பிடிச்சி காட்டுறாத. விட்டுறாது விட்டுரு. எடுத்துரு போதும் எடுத்துரு. சுத்த சுத்துவா, நீ சீன் போடாம கரெக்டாக கரையை எடுத்து பார்ப்போம். நீ எனக்கு முன்னாடி ஐநூறு கடனா வந்துச்சுரா மீன். நீ கையை நான் வச்சுக்கிறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்றேன். இருறா செடிடா இருறா. பார்த்து அப்படியே தப்பிச்சு போயிடுச்சான். செம காமெடியா இருக்கும். அப்படியே காட்டுதலா. சுத்தா கை மட்டாங்க வைக்காதடா டேய். அப்படியே கீழே படுக்க வச்சு எடு. எப்பவுமே கீழே படுக்க வச்சு எடு முள்ளு.
கீழே படுக்க வச்சிருத்தரா மாதிரி வைக்காதரா. சிலுப்புச்சுன்னா மேலே மாட்டிக்கும் அது. பயங்கரமாக மாட்டினது எப்படி இருக்குதுன்னு எனக்கே தெரியல. ஓய் ஒரு 2 மணி நேரம் கழிச்சுடா. இரு கொரட்டா எடுத்துனோட்டுமா? கீழே வச்சு அழுத்திட்டு எடுத்தலாம் மீனா. ஏய் கையில் கீழே மாட்டி போகிறா சொன்னாக்கே. தர நீ அந்த கொரட்டா எடுத்துட்டோம். நீ தள்ளி வந்துருத்தலா, நீ தள்ளி வந்துரு. இரு வரேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதோட தொடர்ச்சி 2 நாளில் கண்டிப்பாக வந்துடுங்க. சரி பார்த்து